வணக்கம். ஸ்ரீ சோலார் கோயம்புத்தூர். ஒவ்வொரு நாளும் புது புது வீடியோ நம்ம உங்களுக்கு ரிவ்யூ பண்ணிக்கிருக்கோம். அதாவது வீடியோ மீன் ஒவ்வொரு நாளும் புது புது ப்ராடக்டை வந்து உங்களுக்கு ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா மக்கள் கேட்டு வாங்கக்கூடிய ஒரு லைட்டை பற்றி தான் காட்ட போகிறோம். அதுவும் வந்து சோலார் லைட்டு. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப ஜென்யூனாக ரொம்ப அழகான ஒரு கிஃப்ட் ஐட்டமாக இது இருக்குது. நிறையா ஃபங்க்ஷனுக்குலாம் இதை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஒவ்வொரு நாளும் புது புது ப்ராடக்டை வந்து உங்களுக்கு வந்து ரிவ்யூ பண்ணுறோம். அது போக உங்களுக்கு வந்து சில ஆஃபர்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 வாட்ஸ் வந்து ஆஃபரில் பண்ணியிருந்தாங்க. 10,600 தான். அதாவது சோலார் ஸ்ட்ரீட் லைட். அது சோலார் ஸ்ட்ரீட் லைட் நம்மளோட சேனல் நீங்கள் பாருங்கள். 120 வாட்ஸ் வந்து 10,600 ரூபாய். ஸோ இது வந்து நீங்கள் நார்மல் இதில் வாங்கினீங்க அப்படின்னா 12,000 ரூபாய்க்கு மேலே வரும். இப்போ வந்து ஆஃபரில் கொடுக்குறதுனால 10,600. 5 வருஷம் வாரண்ட்டி, 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்ட்டி, 2 இயர்ஸ் வந்து சர்வீஸ் வாரண்ட்டி. அதாவது 3 வருஷம் ஏதாவது சர்வீஸ் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னோம்னா புதுசாக பீஸ் டு பீஸாகவே கொடுப்பாங்க. 2 வருஷம் எக்ஸ்ட்ரா ப்ளஸ் சர்வீஸ் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. மொத்தம் 5 வருஷம் வாரண்ட்டி, 120 வாட்ஸு. இது சோலார் ஸ்ட்ரீட் லைட்டு. இது நம்ம இதோட ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலில் வந்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அதை பற்றி. ஸோ இது இன்றைக்கி வந்து ஆஃபர். இது தீபாவளி ஆஃபர். ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு 1 வீக் தான் இருக்கும். நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேளுங்க. நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் 9367912615. ஓகே. ஸோ இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க போகலாம். ஸோ இதுதான் அந்த லேம்ப்பு. இது டேபிள் லேம்ப்பாக இருக்கு இல்லையா, பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு டேபிள் லேம்ப்பு. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள், காட்டுறேன் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா. இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இதுவும் ஒரு கலரு. ஸோ இது ஒயிட்டு வாங்குது. இதுக்கு அடுத்து பிரைட்னஸ்ஸு, அதுக்கு அடுத்து ஃபுல் பிரைட்னஸ். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த பிரைட்னஸில் வேணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். ஒரு 5-6 டைப்பில் இருக்குது. இதில் ஒரு பெரிய ஒரு மேட்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த கலரில் வச்சிங்கனாக்கோ க்ரீனாக இருக்கும். ஸோ ஒரு மைல்டாக ஒரு இதாக இருக்கும். இதுக்கு அடுத்து வச்சிங்கனாக்கா நீங்கள் ஒரு பிங்க் கலர், இந்த கலரில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு பூச்சியெல்லாம் கவர்ந்து இழுக்கும். சில ஏரியாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டு இதெல்லாம் வச்சு இதை வச்சு உங்களுக்கு இதுக்கு கீழே தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வண்டு எல்லாமே இதில் வந்து விழுந்துடும். கெட்ட பூச்சியெல்லாம் இதில் வந்து விழுந்துடும். ஸோ அதுக்காக இதாக யூஸ் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கு ரம்மியமாக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இது வந்து ஐவரி கலர். இது வந்து எதுக்காக அப்படின்னா இந்த கலர் வச்சிங்க அப்படின்னாங்க பூச்சியெல்லாம் வராது. கொசு இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இந்த வண்டுகள்லாம் இந்த கலருக்கு வந்து வராது. ஸோ அதுக்காக இந்த ஐவரி கலர் வைப்பாங்க. ஸோ இது படிக்கிறதுக்காக இந்த ஃபீர் ஒயிட்டு. ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு பவருக்கு தகுந்த மாதிரி இங்கே மாற்றிக்கங்க. ஸோ என்ன பவர் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு ஃபுல் இதாக வந்து இது நீங்கள் சார்ஜ் பண்ணக்கூடியது 2 விதமாக பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம சாதாரண மொபைல் சார்ஜருக்குள்ளே 5 வோல்ட்டுக்கு உரிய பின்னிலேருந்து நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு கரண்ட்டு இல்லை, ஸோ அந்த ஏரியாக்களில் நமக்கு சார்ஜிங் ஆகணும் அப்படின்னா இதுக்கு மேலேயே வந்து சோலார் பேனல் கொடுத்துருக்காங்க. சூப்பராக சார்ஜிங் ஆகிடும். இதை நீங்கள் சன்லைட் படுற இடங்களில் மட்டும் வச்சா போதும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் வெளியில் வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஜன்னல் பக்கத்தில் நீங்கள் வச்சு இந்த வெயில் படுற மாதிரி வச்சாலே ஆட்டோமேட்டிக்காக இது சார்ஜிங் ஆக ஆரம்பிச்சிடும். இதில் பெரிய மேட்ரு என்னென்னா உள்ளே இருக்கிறது வந்து லித்தியம் பேட்டரி. லித்தியம் பேட்டரி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து லைஃப் நல்லா இருக்கும், நல்ல பேக்கப் இருக்கும். மினிமம் ஒரு 2-3 மணி நேரத்துக்கு மேலே உங்களுக்கு லைட் எரியும். ஸோ இன்னும் சார்ஜிங் நல்லா ஆச்சுன்னா ஒரு 4 மணி நேரம் கூட உங்களுக்கு ஒர்க் பண்ணும். ஸோ இதெல்லாம் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதே ஒரு குழந்தைங்க வச்சுருக்காங்க, ஸோ அவங்களுக்குலாம் வந்து கரண்ட்டு போயிடுச்சு, அந்த மாதிரி இடங்கள்லாம் வேணும் அப்படிங்கிறபோது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டு. அதனால இது நிறைய இது கிஃப்டாக பண்ணுறவங்க, இந்த மேரேஜ் கிஃப்ட்டு, பர்த்டே கிஃப்ட்லாம் நிறையா பண்ணுறாங்க. ஸோ அந்தவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு. இது காஸ்ட் வைஸாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையஸ்ட் காஸ்ட்லாம் கிடையாது, கம்மியான காஸ்ட்டு தான் இது. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு 600 700 ரூபாய்க்குலாம் இதை கிடைக்கிது. ஸோ இது வாரண்டியும் கொடுக்குறாங்க. ஸோ அது நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் 9367912615. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சிங்கானூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் ஸ்ரீ சோலார் கம்பெனி பண்ணி தர்றாங்க. ஓகே. ஸோ சிலர் சொல்கிறாங்க இன்னும் விலை சொல்ல மாட்டேங்கன்னு சொல்லிட்டு. ஸோ விலை சொல்லியிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. பீஸ் இதே நீங்கள் ஜாஸ்தியாக எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. ஸோ அந்த இதெல்லாம் இருக்குது. இதில் 2-3 மாடல் இருக்குது. ஸோ எந்த மாடல் வேணுமோ அந்த மாடல் கேட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ணி தருவாங்க. ஏன்னா ஸ்டாக் வந்து கொஞ்சம் தான், ஒரு 100-150 பீஸ் தான் இருக்கும். ஸோ எல்லாம் போயிடுச்சு அப்படின்னா கம்மியாக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. தேங்க்யூ. மீண்டும் நாளை புது வீடியோவை சந்திக்கிறேன். தேங்க்யூ.